ஒவ்வொரு முறையும் வேட்டையாட வரும்போது கூட வந்தே தீருவேன்னு அடம் பிடிக்கிற. இது எத்தனை நாளைக்கு நல்லதா முடியும்னு எனக்கு தெரியல. வீட்டில இருந்து ஓய்வெடுனா கேட்கறதும் இல்ல. இல்லை அரசே, நேற்று என் கனவில் ஒரு குழந்தை கிடைப்பதாக நல்ல கனவு கண்டேன். இன்று நான் அதை இழப்பதாக இல்லை. ஒவ்வொரு முறையும் இதையேதான் சொல்கிறாய். பார்க்கலாம். ஓடும் தண்ணீரில் குழந்தை குவா குவா என்று அழுது கொண்டே அப்படியே மிதந்து வரப்போகிறதா என்ன? யாருக்கு தெரியும் அரசே, வந்தாலும் வரலாம். அரசே, குழந்தை போல அழுது என்னை ஏமாற்ற வேண்டாம். தேவி, நான் ஏன் உன்னை ஏமாற்றப் போகிறேன்? இதோடு 3 மாதங்களாக இவ்வாறு ஒவ்வொரு முறை வேட்டையாடும் போதும் என் துணைக்கு வந்து நின்று கொள்கிறாய். உனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று நானும் உனக்கு துணைக்காக நின்று கொள்கிறேன். இப்படியே இருந்தால் உங்கள் அரசன் வேட்டையாடுதல் என்றால் என்ன என்று கேட்கும் அளவுக்கு ஆகிவிடுவேன். எதிரி நாட்டவர் வந்தால் போர் பயிற்சி செய்தால் தானே எதிர்த்து போரிட முடியும். இல்லையெனில் அனைத்தையும் மறந்து விடுவேன். ஆம் அரசே, நீங்கள் மறந்துதான் விடுகிறீர்கள். எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று கேட்டு எத்தனை நாளாயிற்று? தேவி, தினமும் அதற்கு முயற்சி செய்து கொண்டுதானே இருக்கிறேன். போதும் உங்கள் வீண் வாதம். இன்று என் உள்மனம் கூறுகிறது, கண்டிப்பாக எனக்கு குழந்தை பாக்கியத்தை அந்த ஈசன் தருவார். ஈசன் தான் ஏற்கனவே தந்தருளி விட்டாரே. இல்லை இல்லை, எனக்கு ஈசன் பெண் குழந்தையை தந்தருளியே தீருவார். இதோ பார் தேவி, ஒரு பொருள் கிடைத்தது எனில் மகிழ்ச்சியாயிரு. கிடைக்கவில்லை எனில் அதற்கும் நன்மைக்கே என்று நினைத்துவிட்டு அதற்கும் சந்தோஷப்படு. அரசே, குழந்தைகளும் சத்தம் கேட்கிறதல்லவா? ஆம், எனக்கு வணங்குகிறேன் அரசே. தங்கள் விருப்பம் போல ஈசன் பெண் குழந்தையை தந்தருளி விட்டான் போலிருக்கிறதே. ஆம் குருவே. பிறந்த குழந்தைக்கு தாய் தகப்பனையும், தாய் தகப்பனுக்கு பெண் குழந்தையையும் இறைவன் அருளிவிட்டார். இக்குழந்தை இந்த அரண்மனைக்குள் வந்த நேரம் இந்த அரண்மனை செல்வத்தில் செழித்து ஓங்கும். இயற்கை வளங்கள் நிரம்பி உன்னை ஆசீர்வாதம் செய்யும். உன் நாட்டு மக்கள் அனைவரும் இன்புற்று களிப்புற்று சந்தோஷமாக வாழ்வார்கள். அரசே, நாம் சிறிது நேரத்திற்கு பிறகு நாகர்கோயிலில் சந்திக்கலாம். அரசியாரே, தாங்கள் தங்கள் பெண் குழந்தையுடன் மகிழ்ச்சியாயிருங்கள். வணங்குகிறேன் குருவே.